இது காரப்பொடி கருவாடு. இது கோல்டுக்கு ரொம்ப நல்லது. அது மேலே இருக்க சுண்ணாம்பை வந்து ஹாட் வாட்டர் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். பூண்டு, சீரகம், மிளகு, கருவேப்பிலை, சலவை குழம்புக்குரிய மசாலா அரைச்சி வச்சுக்கணும். தேவையான பொருள்: கத்திரிக்காய், காரப்பொடி கருவாடு, பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. கடாயில் எண்ணெய் ஊற்றி அந்த மசாலா அரைச்சதை போட்டு கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் மிளகு, பூண்டு, நிறைய பூண்டு போடணும். அது வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் போடணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், பெப்பர் தூள், மஞ்சத்தூள், இதை போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் மல்லித்தூள், கத்திரிக்காய் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் காரப்பொடி கருவாடை ஆட் பண்ணிக்கணும். காரப்பொடி கருவாடு வெந்தது எப்படி தெரியும்னா, எல்லா கருவாடும் மேலே வந்திருக்கும். ஸோ குழம்பு வெந்துடுச்சு. குழம்பு நல்லா கொதித்து கருவாடு வெந்ததுக்கப்புறம் மல்லித்தூள் போட்டு ஆஃப் பண்ணிடணும்.